ஸ்டாண்ட் போடு. ஸ்டாண்ட போடு. ஏய் கீழ விழுடா சரணா. போய் சொல்றா சார், அவன் போய் சொல்றான். கனவு கண்ணி இல்ல, என் கனவு தேவதை. நான் கவுத்து வச்ச பக்கெட்டாட்டு இருந்துட்டு உனக்கு தேவதை கேக்குதா? அப்படியே போடுங்க. ஸ்டார்ட். குளிக்காம போனா சார், அவன் குளிச்சுட்டு வந்தேன். என்ன பிரச்சனை? சார் குளிக்காம போனா அவன் குளிச்சுட்டு வந்துடுறான் சார். நான் 1 ரூபாய்க்கு குத்தி முட்டை வாங்கி தரேன், 5 ரூபாய்க்கு குத்தி முட்டை வாங்கி தர்றான் சார். நான் நடந்து போய் பிக்கப் பண்ண, சைக்கிள் போய் முன்னாடி எனக்கு முன்னாடி போய் பிக்கப் பண்றான் சார். எல்லா காரணம் எங்க அப்பா தாங்க சார். அவன் துணி வாங்கி கொடுக்குறானுங்க சார், எனக்கு ஒண்ணுமே வாங்கி கொடுக்கறது இல்லைங்க சார். லாஸ்ட்ல என்ன பண்ணுறது தெரியாதுங்க சார். அதுல என் கூட எப்படியே சேர்த்து வைங்க சார், இல்லைன்னா நான் அவங்களுக்கு தான் வாழுங்க சார். என்ன பண்ணுங்களோ தெரியாதுங்க சார். அப்படி எப்படியாச்சும் எங்க கூட என்ன சேர்த்து வச்சிருங்க சார். என்ன வேணாலும் வாழ முடியாதுங்க சார். எப்படியாச்சும் என் கூட சேர்த்து வைங்க சார், சேர்த்து வைங்க சார். ஸ்டார்ட். டேய் எப்படியா சேர்த்து வைடா. கடல் பண்ணி உன் கதையை சொல்லு. அப்படியே மண்டையில இப்படி நிக்குது சார். போடா. ஏய் கை கீழே போடு. கை கீழே போடுறா. மூஞ்சி கிட்ட கொண்டு போடா. ஆனா சொல்றா சார். காக்கா வடை குத்திட்டு போன மாதிரி அவன் குத்திட்டு போயிட்டான்டா. டேய் என்னடா பண்றது அண்ணா? ஏன்டா அண்ணா டேய்? ஸ்டார்ட்ரா. ஏன்டா பாக்குற? ஏடா அப்படியே சிரிக்கிறாங்க. சிரிக்கூடாது. ரீலாண்டா பண்றீங்க. பேசுங்கடா டக்குன்னு. ஏய் அப்படி இருக்குதான்டா. நாப்பண்ண ஏய் உன்னை எங்க கொண்டா நிறுத்தி வச்சு அவன் அதை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்டா. டேய் எங்க கொண்டு எனக்கு தான்டா.